कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे பிரபு கொண்டு வந்துட்டீங்களா கையில? ராமமூர்த்தி பிரபு எடுத்துட்டு வந்துட்டீங்களா? नहीं माताजी, लेते हैं माताजी। எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு Hare Krishna. நாளைக்கு வந்து அனுப்போம். முத்துமாரியப்பன் பிரபு ஹரே கிருஷ்ணா. சாண்டிங் பண்றீங்களா ஒரு மாலை? ராமமூர்த்தி பிரபுவை காணோம். ஹரே கிருஷ்ணா. சொல்லிட்டேன் மேடம். பண்ணுங்க. ராமமூர்த்தி பிரபு வந்துட்டீங்களா? பண்ணுங்க, தயவு செஞ்சு சாண்டிங் பண்ணுங்க பார்க்கலாம். ஒரு ரவுண்ட் எல்லாருமே அன்மியூட் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் இந்த குரூப்ல இருக்கீங்களோ அன்மியூட் பண்ணிட்டு சாண்டிங் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா ப்ளீஸ். நான் இன்னொரு குரூப் முடிச்சுட்டு வந்துடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. மாலை இல்லை கையில, சும்மா சொல்லிட்டே இருக்கலாம் மேடம். பரவாயில்ல, நீங்க வந்து 9 o'clock வரைக்கும் பண்ணுங்க. 9:05 வரைக்கும் பண்ணுங்க. நான் வந்துட்டேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே
हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे कृष्ण प्रभु हरे हरे मुत्तुमादेपन प्रभु हरे कृष्णा हरे हरे कृष्ण कृष्णा माताजी हरे कृष्ण माताजी மன்னிச்சுக்கோங்க குறுக்கிடுறதுக்கு ஹரே கிருஷ்ணா ரெண்டு தடவை சொல்லணும் பிரபு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே சொல்லுங்க பிரபு हरे कृष्ण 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 हरे இல்ல कृष्ण பிரபு हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா कृष्ण कृष्ण हरे हरे ரெண்டு हरे தடவை कृष्ण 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 हरे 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 राम हरे ஹரே राम ராம ஹரே हरे ராம हरे ஹரே ராம ரெண்டு தடவை ஹரே கிருஷ்ணா ரெண்டு தடவை பிரபு சொல்லுங்க பிரபு हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे வெரி குட் சொல்லுங்க பிரபு அப்படியே சொல்லுங்க தேங்க்யூ थैंक यू हरे சொல்லுங்க कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण राम कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे
हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण हरे, हरे कृष्णा कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा பிரபுஜி சாண்டிங் பண்றாமா? हरे कृष्ण பிரபுஜி महाराज சொல்லுங்க சொல்லுங்க பிரபுஜி. கொஞ்ச நேரம் சாண்டிங் பண்ணுங்களா? நானு பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, சந்தோஷம், வாழ்த்துக்கள், பண்ணுங்க பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ணாங்க ஹரே பிரபு. ஹரே, ஹரே யார் ஹரே பேசுறது? ராமா ராமமூர்த்தி பிரபுங்களா? ராம ராம ஹரே ஹரே. நீங்க 9:04 அவர் முடிக்கணும், கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணணும். பிரபு சொல்லிட்டே இருக்காருன்னு இருந்தேன். நீங்க படிங்க பிரபு, நான் உங்களை படிக்க வைக்கிறேன். ஓகேங்களா? சரிங்க மாதாஜி, படிங்க பிரபு, ஏன்னா 9:04 ஆயிடுச்சு சரிங்க கிளாஸ். மாதாஜி. நீ கிளாஸ் எடுங்க ஓகேங்களா? மாதாஜி. சாரி பிரபு, தப்பா ஹரே நினைச்சுக்காதீங்க. கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணாங்க பிரபு, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யார்? ஜெயராதா மாதவ். ராமமூர்த்தி பிரபு, ஜெயராதா மாதவ் பாடுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டீஸ், ஹரே கிருஷ்ணா. வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா டெம்பிள், ராதாகிருஷ்ணன் டெம்பிள், இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக என்று வரவேற்கின்றேன். ராமமூர்த்தி பிரபு, ஜெய ராதா ஹரே மாதவ் மாதாஜி பாடுறீங்களா? மாதாஜி, நான் பாடட்டுமா? இருங்க பிரபு, பாடுங்க அவர் நீங்க பாடுங்க. பாடுங்க மாதாஜி. ஸ்டார்டிங் பண்ண வந்தாரு, அவர் நிறுத்திட்டோம். அவரு இல்லைங்க சரி, மாதாஜி, அவங்க ஓகே. மாதாஜி சொல்லுங்க பிரபு. அவங்க பாட்டு மாதாஜி. ஜெய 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 மாதா அவங்க பாட்டு மாதாஜி. ஓகே, நீங்க மங்களாச்சரண் படிக்கிறீங்களா? சரிங்க மாதாஜி, அவங்க படிக்க சொல்லுங்க. ஓகே ஓகே. மாதாஜி யார் கேட்டீங்க? பாருங்க. கீதாஸ்ரீ, கீதாஸ்ரீ. ஹரே கிருஷ்ணா. ஜெய ராத மாதவா, ஜெய குஞ்ச விஹாரி, ஜெய ராத மாதவா, ஜெய குஞ்ச விஹாரி, ஜெய கோபி ஜன வல்லபா, ஜெய गिरिवरधारी, जय गोपी जन वल्लभा, जय गिरिवरधारी, जय यशोदनंदन, जय ब्रज जन रंजन, जय यशोदनंदन, जय ब्रज जन रंजन, जय यमुना तीर वनचारी, जय यमुना तीर वनचारी, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी.
ஹரே கிருஷ்ணாமா. நான் பேசுனது யாருமே கேட்கல, நான் மியூட்ல பேசிட்டு இருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. சொன்னத மதஜி, என்னுடைய லேப்டாப் ஒர்க் ஆகலைன்னா உங்களை கூப்பிடுறோம்மா, நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்கம்மா. ஓகேங்களா? ராமூர்த்தி பிரபு, நீங்க சொல்லுங்க மாதாஜி. மங்களாச்சரண் மங்களாச்சரண் சொல்லுங்க. மங்களாச்சாரி அவங்களே பட சொல்லுங்க மாதாஜி. மூச்சு வாங்க மாதாஜி. சரிங்க பிரபு. யார் மங்களாச்சரண்? யார் மங்களாச்சரண் சொல்றீங்க? இங்க குமுதா ரவி மதஜி வந்துட்டாங்களா? கூப்பிடுவாங்களே ஒருத்தர், அவங்க பாக்குறேன். வந்தித்த ராதிகா மதஜி. விஷ்ணு பிரபு. ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரையாச்சும் சொல்லுங்க. யாரு மாதாஜி நான் சொல்லட்டுங்களா மாதாஜி? யாருக்கு பிரபு? மோகன சுந்தரம். அப்ப சொல்லுங்க பிரபு, சொல்லுங்க. ரொம்ப பெருசா இழுத்து சொல்லாதீங்க. பாகவத்லாம் சொல்லக்கூடாது, பகவத்கீதை மட்டும் சொல்லுங்க. ஓகேங்களா? பாகவத்தான் சொன்ன ஒருத்தர் யாருன்னு தெரியல பிரபு. அன்னைக்கு பாகவத்தான் சொல்லியாச்சு. பகவத்கீதை இது அந்த மங்களாச்சரண். ஓகேங்களா? ஓம் அஞ்ஞானத்திமிரம் வந்துச்சு, அதுல இருந்து சொல்லுங்க பிரபு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சசூருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்தியம் வந்தே அகம் ஸ்ரீ குருஹே ஸ்ரீ யுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சகண ரகுநாதான்விதம் கம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சகண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் ச हे कृष्ण करुण सिंधु दीन बंधु जगतपदे गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी वृंदावनेश्वरी वर्षभानु सुदे देवी प्रणमाई हरिप्रिये. वांछा कल्पद्रुभ्य शक्रूपा सिंधुभ्यश पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदान्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरुवे गौरचंद्राय राधिकाय ददालये कृष्ण कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देव गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाषात्य देशधारिणे श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माता जी. हरे कृष्णा प्रभु. ओके, ஒன்லி மீது போயிட்டு இதேதான். சரி, ஓகே. ஹரே கிருஷ்ணா. நேத்து என்ன பார்த்தோம்? நேத்து யார் லாஸ்டா படிச்சது நாளைக்கு படிங்கன்னு சொன்னேன்? யாரு? மாதாஜி நான் தான் மாதாஜி. ஆனா நாளைக்கு இன்னைக்கு நான் டிராவல்ல இருக்கேன் மாதாஜி. சரிப்பா, சரி, ஓகேப்பா. அப்புறம் வந்து படிச்சேன். ஓகே, வந்தது சொல்லிட்டு நான் படிக்கிற மாதிரி சொல்லி கேட்டு படிங்க. ஓகேவா? ஓகேங்க மாதாஜி. நேத்து என்ன பார்த்தோம்? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நேத்து என்ன பார்த்தோம் சொல்லுங்க. ஏதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தது யாருக்காவது எந்த ஒரு பாயிண்ட் நினைப்புன்னு சொல்லுங்க. ஸ்கிரீன் ஷேர் ஆகாதே. எவ்வளவு சொல்றீங்கன்னு நான் பாக்குறேன். யாருன்னா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. யாருக்கு நினைப்பு இல்லையா? டிவோட்டீஸ் இருக்கிறீங்களா? தூங்குறீங்களா? இருக்கிற மாதாஜி. சொல்லுங்க. ஏதாவது எனக்கு நாய்ஸ் உங்களுக்கு ஏதாவது கேக்குதா? அப்புறம் ஃபேன் கொஞ்சம் சவுண்டா விடுது. உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பா இருக்குதா? இல்லைங்க மாதாஜி. ஓகே, அப்ப சரி. நேத்து என்ன சொன்னேன்? ஏதாவது நினைப்பு கொஞ்சம் கூட நினைப்புல ஏதாவது ஒன்னாச்சு நினைப்படுத்தி சொல்லுங்க பாக்கலாம். நேத்து நான் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணல. சரி, நம்ம இன்னைக்கு புது லெசனுக்கு போக போறோம். அடுத்த ஸ்லோகத்துக்கு. பார்த்த ஸ்லோகத்தை வாச்சோ வேகம், மனச குரோதா வேகம். அதுல நினைப்பு சொல்லுங்க. இப்ப நான் 2 வார்த்தை தான் சொல்லிட்டேன். உங்களுக்கு நினைப்பு வந்திருக்கணும்.
எதனுடைய தூண்டுதலை அடக்கக்கூடிய ஒருவர் உலகம் முழுவதிலும் சீடர்களை ஏற்க தகுதி வாய்ந்தவர். எதோட உந்துதல்கள் சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப இதுக்கு மேலே சொல்லணும், எப்படி சொல்லுங்க? பால் உறுப்பு, வயிறு, வாய் மாதாஜி, வயிறு, வாய், பால் உறுப்பு மாதாஜி. சொல்லுங்க, வேற சொல்லுங்க, பரவாயில்ல, இன்னும் வேற சொல்லுங்க. வயிறு, பால் உறுப்பு, மனம், புலன்களை அடக்க தெரிந்தவர். பேச்சின் தூண்டுதல், மனசு, பேச்சு, மனசு, கோபம், நாக்கு, வயிறு, பால் உறுப்பு, மனம், பேச்சு மாதாஜி. இத வந்து இந்த காலத்துல குருக்கள்ல எப்படி இருக்காங்க சொல்லுங்க? நல்லா டேஸ்டா சாப்பிடுறாங்க. அதான் சாப்பிட்டுட்டு வாங்க இன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம், அஷ்டாங்க யோகம், அதாவது யோகா சொல்லி தரேன்றாங்க. யோகா சொல்லி தரவங்கலாம் அவங்க ஃபர்ஸ்ட் கரெக்டா கடைபிடிக்கிறாங்களா? கடைபிடிக்கிறவங்க இருக்கிறாங்க, ஆனா பெரும்பாலானவர் கடைபிடிக்கிறது கிடையாது. சரி, அவங்களே கடைபிடிச்சாலும் வரவங்களை என்ன சொல்றாங்க? இப்ப பாருங்க, நம்ம எங்க ஊர் பெங்களூர் பக்கம்லாம் ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போறாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்க, பப்புக்கு போறாங்க, வராங்க, யோகாவுக்கு போறாங்க, பப்புக்கு போறாங்க, யோகாவுக்கும் போறாங்க. குரு என்ன பண்ணணும்? இதெல்லாம் கூடாது, குருவா இருக்கவங்க அதை பண்ணக்கூடாது. வர்ற சீடர்களுக்கும் வந்து அதை சொல்லி கொடுக்கணும். ஓப்பன் உபதேச அமிர்தம் ஓப்பன் பண்ண ஓப்பன் ஆகலையா? ஓகே. ஹரே கிருஷ்ணன். சொன்னலதா மாதாஜி, இருக்கீங்களாமா? சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஷேர் பண்ண எந்த பையன் லேப்டாப்ல இப்பதான் ஓப்பன் ஆகிடுது எக்ஸாம் டிவோஷன். அது எந்த டிகிரி கேட்டு சொல்லியிருக்கிறேன், ஓப்பன் ஆனது படிக்கலாம். இன்னொரு 2 மினிட்ஸ் அது ஆகலன்னா உங்களுக்கு சொல்றேன், நீங்க ஷேர் பண்ணிடுங்க. ஓகேங்களாமா? ஓகே மாதாஜி. மாதாஜி என்னாச்சு மாதாஜி, இது வரலைங்களா? இல்ல, எங்க பையன் ஓப்பன் பண்ணிருக்கிறாமா. உங்களுக்கு நான் அனுப்பிச்சிருக்கேன் தானே உபதேசம்? அதான் ஓப்பன் பண்ணிருக்கிறாரு. 2 மினிட்ஸ் ஓப்பன் ஆகும். பிரபு வாசிக்கலாமே மாதாஜி? அவங்க புத்தகம் வச்சிருக்காங்களே, ராமமூர்த்தி பிரபு வச்சிருக்காங்க, இன்னொரு 2 மாத்திரை வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். புத்தகம் ராமமூர்த்தி பிரபு 2வது ஸ்லோகம். 2வது ஸ்லோகம் வாசிக்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி உங்களை ஹரே கிருஷ்ணான்னு சொன்ன மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி, நம்ம 2வது ஸ்லோகம் எல்லாரும் ஒரு தடவை சொல்லிடலாம், கூட சேர்ந்து சொல்லுங்க எல்லாரும். மாதாஜி நான் ஸ்லோகம் சொல்லி ஆரம்பிச்சு விட்டுட்டு போறேன் மாதாஜி, அது வரைக்கும் பிரபு ஆன் பாட்ட லாஸ்டா பாட்ட சொல்லிடுறேன். ஓ தாசன் சொன்ன என்ன சொல்ல சொல்லுங்க? நேற்று இருந்தீங்க, கவனிச்சீங்க. புலன்களை அடக்குபவர் என்னன்னு சொல்லணும்? புலன்களுக்கு அடிமையா இருக்கவங்க கோ தாசன், அடக்கிறவங்களை என்னன்னு சொல்லணும்னு சொல்லி கொடுத்த சொல்லுங்க. கோ தாசர்களை, கோஸ்வாமி, கோஸ்வாமி. நம்மள என்ன வசனம் சொன்னேன்? நம்மளும் ஓகே. இப்ப 2வது ஸ்லோகத்துக்கு போலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க, அப்புறம் எடுத்துக்கலாம். ஓகே, தேங்க்யூ. ரொம்ப நன்றி மாதாஜி. நான் ஒரு தடவை ஸ்லோகம் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன், அப்புறம் நீங்க கண்டினியூ பண்ணிக்கிறீங்களா இல்ல நான் திருப்பி வரணுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு, ஹரே கிருஷ்ண பிரபு. மாதாஜி சொன்னதுக்கு மாதாஜி கோர்ஸ் பண்ணிருங்க மாதாஜி, அவங்க கூட ஷேர் பண்ணுவாங்க. இல்ல அவங்க டிராவல்ல இருக்காங்க பிரபு, அதை நான் மறந்துட்டேன். ஆக்சுவலா மாதாஜி எல்லாம் ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல சொன்னது, அதனாலதான். இல்லைன்னா மாதாஜி எப்போ ஓபன் பண்ணி வச்சிருப்பாங்க. சரி, எல்லாரும் 3 தடவை கூட ஸ்லோகம் சொல்லிடுங்க பாக்கலாம். அத்யாஹார, எல்லாரும் சொல்லுங்க. அத்யாஹார பிரஜல்போ கிரஹः ஜனசங்கச்ச சௌல்யம் வினஷ்யதி
अद्याहार प्रयासश्च अद्याहार प्रयासश्च अद्याहार प्रयासश्च जनसंगश्च शौल्यं च Sorry, அது லௌல்யம். जनसंगश्च लौल्यं च षड्भिर्भक्तिर्विनश्यति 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 अद्याहार प्रयासश्च प्रजल्पो नियमाग्रहः जनसंगश्च लौल्यं च षड्भिर्भक्तिर्विनश्यति சொல்லுங்க अद्याहार प्रयासश्च प्रजल्पो जनसंगश्च लौल्यं च யாராவது ஒரு பிரபுஜி வாசிங்க, அவங்கள தொடர்ந்து நம்மளும் வாசிப்போம். பிரபுஜி வாசிங்க. अद्याहार प्रयासश्च प्रजल्पो नियमाग्रहः जनसंगश्च लौल्यं च षड्भिर्भक्तिर्विनश्यति. யாராவது ஒரு மாதாஜி வாசிங்க. மாதாஜி யாராவது ஒருத்தவங்க வாசிங்க. ஏன் மாதாஜி யாருமே இல்லையா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாராவது ஒருத்தவங்க ட்ரை பண்ணுங்க. अत्याहार प्रयासश्च प्रजल्पो नियमाग्रह जनसंगश्च लौल्यं च षड्भिर्भक्तिर्विनश्यति. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸ்கிரீன் சரியா எடுத்துங்களா உங்களுக்கு? ஸ்கிரீன் ரொம்ப சின்னதா தெரியுமா? நான் எனது அதை எடுத்துங்க. நான் இப்போ நானே ஸ்கிரீன் ஷேர் பண்ணிக்கிறேமா. அதுதான் நான் கேக்குறேன். உங்களோட ஸ்கிரீன் இது பண்ண முடியுமான்னு கேக்குறேன் மாதாஜி. பண்ண முடியுமா? வந்துருச்சு, பண்ண முடியும். ஓகே மாதாஜி. நான் ஸ்டாப் ஸ்கிரீன் கொடுத்துட்டேன் மாதாஜி. என்ன ஹோஸ்ட் பண்ணிடுங்க. நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன். சோ நீங்க கண்டினியூ பண்ணிக்குவீங்களா? நான் பண்ணிக்கிறேம்மா. நானே முடிச்சிடறேன். உங்களை நான் ஹோஸ்ட் பண்றேன் மாதாஜி. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன். லைவ் போயிட்டு இருக்கு. எல்லா பக்தர்களுக்கும் வேண்டுகோள், நாளைக்கு நீங்க இதே மாதிரி ரெகுலர் கிளாஸ்க்கு வந்துருங்க நாளைக்கு. சரியா? நாளைக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். திங்கக்கிழமையில இருந்து உங்களுக்கு இன்னொரு டீச்சர் வராங்க. அதனால அதை பத்திலாம் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. இப்ப எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர் வந்துருங்க. ஸ்ட்ரென்த் கம்மியாயிட்டே போதே. 18 பேரும் நம்ம இருந்தாங்க, இப்ப 14 பேர் தான் இருக்காங்க. மாதாஜி இந்த இது நீங்க ஆல்ரெடி முடிச்சிட்டீங்க மாதாஜி. அடுத்து இன்னொன்னு அமைச்சிருப்பேன் பாருங்க, 28. இது முதல் ஸ்லோகத்துக்கு உண்டானது. முதல் ஸ்லோகத்துக்கு உண்டானது நீங்க முடிச்சிட்டீங்க. ரெண்டாவது ஸ்லோகத்துக்கு உண்டானது அமைச்சிட்டாங்களா மாதாஜி உங்களுக்கு? பாக்கலாமா? மேல போய் பாக்குறேன். ஸ்வர்ணலதா மாதாஜி ரெண்டாவது இது காமிச்சாங்களா உங்களுக்கு? இருங்க நான் பாக்குறேன். நான் உங்களுக்கு காமிச்சேனே எல்லாமே. 1 to 2 ஸ்லோகம். ஓகே ஓகே, இதுலதான் இருக்கா? இந்த இதுல பின்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே சாரி மாதாஜி, வாங்க பின்னாடி வாங்க. ஏன்னா முன்னுரை தான் அவங்க முடிச்சிருப்பாங்க. ஓகே ஓகே. பேஜ் நம்பர் இவங்க எனக்கு ஆல்ரெடி அமைச்சிருக்காங்க மாதாஜி. ஸ்வர்ணலதா மாதாஜி பேஜ் நம்பர் 15. பேஜ் நம்பர் 15. 15னா இன்னொரு 8 வரைக்கும் இருக்கு.
ஓகே சரிங்களா? எல்லாரும் நாளைக்கு வந்துருங்க. நாளைக்கு நம்ம இன்னும் டிஸ்கஸ் பண்ணுவோம். நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேன் ஐ லீவ் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாளைக்கு வந்துருங்க. நாளைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இது இப்போ வேர்ட் டு வேர்ட் மீனிங் யார் படிக்கிறீங்க? லைனா யார் கூப்பிடுறீங்க? யாருன்னா ஒருத்தர் கூப்பிடணும். கூப்பிடுறவங்க நான் படிக்கிறேன் படிச்சிருங்க. மாதாஜி. நீங்க கூப்பிடணும் ஒரு ஒருத்தர் என் பேர் படி. ஓகேவா? ஆல்பபெட்டிக் நீங்க ஆல்பபெட்டிக்கலா கூப்பிடணும். ஓகே அத்தியாசர படிங்க பிரபு. பிரச்சேதா பிரஷல்போ நியமக்ஷா ஜனசங்சா சௌல்யம் சா ஷட்பீர் பக்திர் விநாயக்ஸ்தி. ஆதி ஆகார அளவிற்கு அதிகமாக உண்ணுதல் அல்லது அளவிற்கு அதிகமாக செல்வம் திரட்டுதல். பிரயாஷா பெரும் முயற்சி செய்தல். ச மேலும். பிரஷில்பா வீணான பேச்சு. நியமன நியமங்களின் மீதான. ஆக்ரஷா அளவிற்கு அதிகமாக பற்றுதல் அல்லது அக்ரஷா அளவிற்கு அதிகமான அலட்சியம். ஜனசங்க பௌதிக சிந்தனை கொண்டவர்களுக்கான சங்கம். ச மேலும். சௌல்யம் தீவிர விருப்பம் அல்லது பேராசை. ச மேலும். ஷட்பி இவை ஆறினால். பக்தி தொண்டு வினயஸ்தி அழிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் அத்தியாகார அத்துங்கிறது அதிகமாக அளவுக்கு அதிகமாக உண்ணுதல். இல்லாட்டி அதுக்கு இன்னொன்னு சொல்லலாம், அளவுக்கு அதிகமா செல்வம் திரட்டுதல். யாரு அளவுக்கு அதிகமா செல்வம் திரட்ட சொல்லுங்க? எல்லாருமே தான் திரட்டுறாங்க, யாருமே திரட்டாது இல்ல. இப்ப இந்த கலியுகத்துல பணம் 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 தான், செல்வம் திரட்டுறது தான். ஏன் சொல்லுங்க? இந்த ஒரு 8 மணி நேரம் வேலை செஞ்சா ஒரு பேமெண்ட் கிடைக்குதா? எக்ஸ்ட்ரா ஒரு ஓட்டி பண்ணா கிடைக்கும், அதுக்கு மேல ஓட்டி பண்ணா கிடைக்கும். உடம்பை பத்தியோ தன்னுணர்வை பத்தியோ ஆன்மீகத்தை பத்தியோ எதை பத்தியுமே கவலை இல்லை. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குது. 24 மணி நேரத்துல ஒரு 8 மணி நேரம் தூங்கிடுறோம். 8 மணி நேரம் வேலைக்கு போறோம், மிச்சம் இருக்கிறது 8 மணி நேரம். அந்த 8 மணி நேரத்துல நாம என்ன பண்றோம்? குளிக்கணும், வெளியே போகணும், நம்மளுடைய வேலைகளை பார்க்கணும், டிவி பார்க்கணும், சொந்தக்காரங்களுக்கு நல்லது கெட்டதுக்கு போகணும், ஆபீஸ்ல ஃபங்க்ஷனு, வீட்டுல ஃபங்க்ஷனு. இந்த மாதிரி நாம பக்திக்காக எவ்வளவு நேரம் செலவு பண்றோம்? செலவு பண்றது இல்ல, ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி சாப்பிடுறது, யார் லிமிட்டா சாப்பிட சொல்லுங்க? எந்த அளவுக்கு சாப்பிடணும்? ஆகாரம் என்றால் சாப்பிடுறது, அளவுக்கு அதிகமா சாப்பிடுறது. இந்த இடத்துல செல்வம் திரட்டுதல் 2 அர்த்தம் வருது, நல்லா நினைப்பு வச்சுக்கணும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு சாப்பிடணும்? சாப்பாட்டு முறை யாருக்காவது தெரியுமா? சொல்லுங்க பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எந்த அளவுக்கு சாப்பிடணும்? சொல்லுங்க பிரபு. மாதாஜி, கால் வயிறு சாப்பாடு, கால் வயிறு நீரு, கால் வயிறு காற்று, வெரி குட் வெரி குட். 4 பங்கா பிரிச்சா இதுதான் வெரி குட். இந்த மாதிரி சொல்றீங்க, எல்லாம் சொல்லி கொடுக்கறது நினைப்பா சொல்லணும். கரெக்ட். காவயிறு சாப்பிடணும், காவயிறு தண்ணி, காவயிறு காற்று. சாரி, சொல்லுங்க பிரபு, நானே மறந்துட்டேன். சொல்லுங்க. கால் வயிறு வெற்றிடம் இருக்கணும் மாதாஜி. ஆமா, கடைசியா கால் வயிறு வெற்றிடமா இருக்கணும். ஆனா விடுறோமா? நல்லா நினைச்சு பாருங்க, நம்ம விடுறோமா? இல்ல. இதுல யாரெல்லாம் விடுங்கள? நான்லாம் விடல, பொய் சொல்லக்கூடாது. இதுல யாராவது விடுறீங்களா மாதாஜி? வயசானவங்க சாப்பிட முடியாது மாதாஜி, ஃபுல்லா ஜெரிமான் ஆகாது, அதனால சாப்பிட மாட்டாங்க பயந்துட்டு. அப்ப நீங்களா கால் பங்கு விட்டுறீங்களா பிரபு? ஹரிபோல், ரொம்ப சந்தோஷம். கால் பங்கு விட்டுறீங்களா? வயசாகி சாப்பிட்டா ஜெரிக்காது மாதாஜி. ஏன் நான் சின்ன பொண்ணா? நான் சீனியர் சிட்டிசன் தான் பிரபு. நானும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சரி, ஓகே. அளவுக்கு அதிகமா சாப்பிடுறது அது வந்து என்ன ஆகும்? அமிர்தம் விஷயம். பக்திக்கு ஒரு கேடு. எப்படி பக்திக்கு கேடு சொல்லுங்க? உதாரணம் ஒன்னொன்னுக்கு நான் உதாரணம் சொல்றேன். அளவுக்கு அதிகமா ஒன்றது பக்திக்கு கேடு. எப்படி? யோசனை பண்ணி சொல்லணும்.
இப்ப நைட்டு என்ன பண்றோம்? நிறைய சாப்பிடுறோம். காலையில மங்களாரத்திக்கு எந்திரிக்க முடியுமா? முடியாது மாதாஜி, நல்லா தூங்குவாங்க. ஆஹ் செரிமானம் ஆகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமில்ல? குறைஞ்சது ஒரு 6 மணி நேரம் ஆனதான் செரிமானம் ஆகும். பகல்ல 6 மணி நேரம்னா கூட சீக்கிரம் செரிமானம் ஆகும். நைட்ல என்ன பண்றோம்? சாப்பிட்டு தூங்குறோம். தூங்குற நேரத்துல நிறைய சாப்பிட்டு தூங்குனா காலையில எந்திரிக்க முடியாது, தூங்கிக்கிட்டே இருப்போம். அதுலயும் ஹை புரோட்டீன் ஐட்டம்ஸ் சாப்பிட்டோம்னு வச்சுங்க, காலையில எந்திரிக்க முடியாது. இது என்னாவது? பக்தி தொண்டு அழிக்கிறதுக்கு இது வழிவகுக்குது. அடுத்து செல்வம் திரட்டுறது. செல்வத்தால எப்படி சொல்லுங்க பார்க்கலாம், யாருன்னா சொல்லுங்க. இதெல்லாம் ஒரு சொந்த அறிவிலே நம்ம யோசனை பண்ணி சொல்லணும். அளவுக்கு அதிகமா செல்வம் திரட்டுறது பக்தி தொண்டு அழிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க வருது. எப்படி எடுத்துக்கலாம் சொல்லுங்க? எந்த நேரமும் பணம் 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 இருந்தா நம்ம சிந்தனை பூரா அங்கதான் மாதாஜி போயிட்டு பணத்து பின்னாடியே தான் போவோம். வெரி குட் பிரபு. பணத்து பின்னாடியே போவோம். அதை எண்ணி வைக்க நேரம் இல்ல. இன்கம் டேக்ஸ் கட்டணும்னு பயம், அவன் வருவானோ இவன் வருவானு பயம், அதை எப்படி பாதுகாக்கிறதுன்னு பயம். நிறைய பணம் வந்தா நமக்குள்ள ஒரு கர்வம். பணமே வந்துச்சு. மேக்சிமம் பகவான் கிட்ட வந்து கேட்கறவங்க என்ன கேட்கறீங்க? எல்லாரும் நம்மளா நீங்க எல்லாருமே என்ன கேட்கறோம்? பகவானே எனக்கு செல்வம் வேணும். எதுக்கு செல்வம் வேணும்? நான் வீடு கட்டணும், என் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், என் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணணும், நான் நகை வாங்கணும், நிலம் வாங்கணும், இப்படிதான் எல்லாருமே கேட்கிறோமா? ஆனா நிறைய வந்த பின்னாடி பகவானே மறந்துடுறோம். ஹரே கிருஷ்ணா. ஆஃப் ஆயிடுச்சு லேப்டாப் ஸ்கிரீன் ஆஃப் ஆயிடுச்சுவா. நாம நிறைய ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் கேக்குதுங்களா? கேக்குது மாதாஜி. சரி ஸ்கிரீன் தெரியுதுங்களா பிரபு? எனக்கு இங்க ஆஃப் ஆயிடுச்சு, அதனால ஓகே. அது என்ன தெரியுது மாதாஜி, நீங்க தான் தெரியுறீங்க மாதாஜி. இப்ப தெரியுதுங்களா பிரபு? தெரியுதுங்க மாதாஜி. கிருஷ்ணா ராதா தெரியுங்க மாதாஜி. அவ்வளவு இது ஸ்கிரீன் தெரியல. தெரியுதுங்க மாதாஜி. ஓகே ஸ்கிரீன் தெரியும். ஓகே பிரபு. ஸ்கிரீன் அதாவது இப்ப அது நீங்க எப்பவுமே நினைப்பு வச்சுக்கணும். அத்தியாகார பிரயாசம் இருப்பது அளவுக்கு அதிகமா சாப்பிடுறோம். எப்படி சாப்பிட்டோம்? நைட்ல சாப்பிட்டாலும் சரி, பகல்ல சாப்பிட்டாலும் சரி, காலையில நம்மளால சீக்கிரம் எந்திரிக்க முடியாது, பக்தி தொண்டு செய்ய முடியாது. பணம் நிறைய சேர்ந்து என்னவா? அந்த பணத்தை பாதுகாக்கணும், அதெல்லாம் நான் சொல்லியாச்சு. இதுல வேற என்னன்னா, பணம் இருந்தா நமக்கு என்ன ஒரு கர்வம் வரும். என்கிட்ட என்ன யார் என்ன, நான் பணத்தால எல்லாத்தையுமே விலைக்கு வாங்கிடுவேன். கேஸா நான் ஜட்ஜியே விலைக்கு வாங்குவேன். படிப்பா பட்டத்தையே நானு பொய்ப்பட்ட வாங்குவேன் பணம் கொடுத்து. என்ன வேணும் சொல்லுங்க? பணத்தாலே ஒரே கேள்வி, பணம் பாதாள வரைக்கும் பாயும். பணத்தால முடியாது சொல்லுவாங்களா? பணம் இருந்தா கடவுளை வாங்க முடியாது, தாய் தகப்பன் வாங்க முடியாது மாதாஜி, அன்பு வாங்க முடியாது. பகவானையோ தாய் தகப்பனையும் வாங்க முடியாது. ஆனா அது மக்களுக்கு தெரியுதா? தாய் தகப்பனை யார் உட்கார வச்சிருந்தாங்க, சாப்பாடு போடுறாங்க, வீட்டுல அனுப்பியிருப்பாங்க. எதுக்கு இந்த இப்ப நம்ம நாட்டுல அதிகமா இருக்கிறது என்னங்கிறீங்க? என்னது? புதியோர் இல்லைன்னா யார் தாய் தகப்பன் வச்சிருக்காங்க பிரபு? இதெல்லாம் சும்மா பேச்சு. வச்சிருந்தாங்க அவங்க வச்சிருக்க சொத்துக்காக தான் வச்சுக்குவாங்க. சரிங்களா? நீ அன்னை எப்ப சாவான், தென்னை எப்ப காலியாவும், நம்ம சொத்து எப்ப வரும், அப்படிதான் இருக்கிறாங்க எல்லாருமே. மேக்சிமம், நான் எல்லாருமே சொல்லல, மேக்சிமம் அப்படிதான் பிரபு இருக்காங்க. எனக்கு கலியுகம். அதுக்குதான் டிவோட்டி ஆகணும். டிவோட்டி ஆனா கொஞ்சம் டிவோட்டிங்க எல்லாம் பாருங்க, அம்மா அப்பா பாக்குறாங்க, அதாவது மனசாட்சின்னு கொஞ்சம் வேலை செய்யுது, எல்லாத்துக்குமே வேலை செய்ய ஆரம்பிக்குது. நாம டாபிக் விட்டு போக வேண்டாம். அளவுக்கு அதிகமா சாப்பிடக்கூடாது, அளவுக்கு அதிகமா செல்வம் திட்டது கூடாது. அதே மாதிரி பிரயாசங்கள் பெருமுயற்சி செய்யறோம். பெருமுயற்சி, அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு சொல்லணுமா? சொல்லுங்க. எவ்வளவு முயற்சி பண்ணாங்க எல்லாருமே. அதுல காசை போடுறான், இதுல காசை போடுறான், எது பண்ண முடியுமோ அதை பண்ணி பணம் சம்பாதிக்கிறாங்க. ரியல் எஸ்டேட்டா, இது என்னது ஷேர் மார்க்கெட்டா, இல்ல அந்த கம்பெனி இந்த கம்பெனி, அது இதுன்னு ஆரம்பிச்சு பணம் பணம் பணம், ஒன்லி மணி மைண்ட். இதெல்லாம் நோ யூஸ். அதே மாதிரி பிரஜல்பா நம்ம என்ன பண்ணிருந்தோம் இதுக்கு முன்னாடி? இந்த பக்தி கிளாஸ்க்கு, இந்த பக்தி ஒரு வழிக்கு வரதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்? வீட்டுல உட்காந்து என்னத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம் சொல்லுங்க. நீங்களே என்னத்தை பத்தி பேசிட்டு இருந்தீங்க இதுக்கு வரதுக்கு முன்னாடி? வீட்லயே அவ்வளோ வெளியில ஊர் கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க, சீரியல் பாத்துக்கிட்டு இருப்பாங்க, பக்கத்து வீட்டு கதையை பேசிக்கிட்டு இருந்தாங்க, வெட்டி கதை வீண் கதை பேசிட்டு வம்பு சண்டை வாங்கிட்டு இருந்தாங்க. நாமளே அப்படிதான் இருந்தோம். நாமளும் அப்படிதான் ரொம்ப இங்க பேசுறாங்க. பேசும்போது நாமளும் கேட்கிறோம். பேசுறவங்களோட கேட்கறவங்களுக்கு ரெண்டு மடங்கு தண்டனை. ஏன் சொல்லுங்க? கேட்கறதுக்காக தான் பேசுறாங்க. ஆனா நம்மளால அவங்கள அவாய்ட் பண்ணவும் முடியாது. அவங்களால நம்ம சொந்தம். இப்ப நம்ம ஒய்ஃபே ஒண்ணு பேசுறாங்க,
நான் பேசுறது கேட்கலாம், வீட்டுல பிரச்சனை தான் வரும். நம்ம கேட்கிறோமா இல்லையா சொல்லுங்க? கணவன் சொல்றது மனைவியோ, மனைவி சொல்றது கேட்கறது மனைவியோ, ரெண்டு பேருமே வேற விஷயம் பேசும்போது கேட்கலன்னா வீணாங்க சண்டை தான். அதனால காதை திறந்து வச்சுட்டு நினைப்பு எங்கேயோ வச்சுட்டு கேட்கிறோம். இந்த வீணான பேச்சை எதுக்கு? இந்த வீணான பேச்சை பகவானை பத்தி பேசுறதுக்கு அனுப்பணும். அதை விட்டுட்டு நம்ம இது பேசும்போது என்ன ஆகுது? பக்தி கொண்டு வளர்றது இல்லை, பக்தியே வளர்றது இல்லை. நியமங்கள் நியம அக்கிரகா, அது என்னமோ அளவுக்கு அதிகமான பற்று. அதாவது இதை நான் சட்டாச்சார் கிளாஸ்ல நியம அக்கிரகா, நியம ஆக்கிரகா ரெண்டுமே சொல்லியாச்சு. அக்கிரகாங்கிறது நியமங்களை அளவுக்கு அதிகமாக அலட்சியம் செய்யறது, அலட்சியம் செய்யக்கூடாது. அது என்ன? அளவுக்கு அதிகமாக பற்று. இதெல்லாம் என்ன ஆகுது? வினஷதி. என்ன? பக்தி தொண்டு, பக்தி வினஷதி, பக்தி தொண்டு அழிக்கப்படுது. அதே மாதிரி ஜனசங்க, சங்கம்னா உறவு வைக்கிறது. ஜனசங்கஸ்ட லௌல்யம். லௌல்யம் என்ன தெரியுங்களா? ஆசை, கொஞ்சம் பேராசை. ஆசை பேராசை, பேராசை தான் லௌல்யம். தீவிர விருப்பம் அல்லது பேராசை, அதுதான் லௌல்யம். லௌல்யம்ங்கிறது நல்லா அருமையா வரும் உங்களுக்கு பின்னாடி பாடத்துல போக போக வரும். லாலசாமி லௌல்யம்னு ஒரு இதுல எல்லாம் சொல்லி கொடுப்போம். இப்ப பாக்கலாம். இந்த இடத்துல தீவிர விருப்பம் எதுல? பௌதிக சிந்தனை கொண்டவர்களுடன் சங்கம். இது என்ன சொல்றாங்கன்னா, பக்தர்களுடன் சங்கம் கொள்ள வேண்டும். உன் நண்பனை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன். இந்த மாதிரி வருதுங்களா? ஒரு வார்த்தை, அருமையான ஒரு சென்டென்ஸ் இது. பௌதிக சிந்தனை கொண்டவங்களோட சங்கம் வச்சுட்டா என்ன ஆகும் சொல்லுங்க? சொன்னீங்களே, சொல்லுங்க. அருமையா சொல்றீங்க எல்லாரும் கிளாஸ்ல. மாதாஜி ஸ்வாய திறக்க மாட்டேங்கிறீங்களே, சொல்லுங்க. பௌதிக சிந்தனை கொண்டவர்களுடன் நம்ம சங்கம் வச்சுக்க கூடாது. ஏன் சொல்லுங்க? பிரபு ஓகே பிரபு, யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. டிவோட்டீஸ் ஓகே, நெக்ஸ்ட் படிக்கலாங்களா? இதெல்லாம் என்ன செய்யுது? நம்மளுடைய பக்தி தொண்டு, பக்தி தொண்டு அளிக்கப்படுகிறது. அடுத்து 6, மொத்தம் 6. எதை இப்ப இதுல பாக்கலாம். யார் படிக்கிறீங்க? படிங்க பிரபு. மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. பின்வரும் 6 செயல்களில் அளவிற்கு அதிகமாக சிக்கிக் கொள்ளும் போது ஒருவனது பக்தி தொண்டு அழிந்து விடுகிறது. 1 தேவைக்கு அதிகமாக உண்ணுதல் அல்லது தேவைக்கு அதிகமாக செல்வம் திரட்டுதல். 2 கிடைத்ததற்கரிய பௌதிக வஸ்துகளை அடைவதற்காக பெருமுயற்சி செய்தல். 3 தேவையின்றி பௌதிக விஷயங்களை பேசுதல். 4 சாஸ்திர விதிகளை ஆன்மீக முன்னேற்றத்திற்காக அல்லாமல் ஒப்புக்கு பின்பற்றுதல் அல்லது சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்து சுதந்திரமாக மனம் போன போக்கில் செயல்படுதல். 5 கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத பௌதிக எண்ணம் கொண்டவர்களோடு சங்கம் கொள்ளுதல். 6 பௌதிக இலக்கை அடைய பேராசை கொள்ளுதல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. சொன்னா இல்லைங்களா? அது பூரா இப்ப வேர்ட் டு வேர்ட் மீனிங்லயே சொல்லியாச்சு. இதுல கிடைத்திருக்கிற அரிய பௌதிக வஸ்துக்களை அடைவதற்கு பெருமுயற்சி செய்தல். இந்த இடத்துல எதை சொல்லலாம் சொல்லுங்க? இப்போ இதுக்கு அருமையான ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. தேவைக்கு அதிகமா உள்ளது உங்களுக்கு தெரியும், தேவைக்கு அதிகமா செல்வதல் அதுக்கும் உங்களுக்கு தெரியுது. இந்த கிடைத்திருக்கிற பௌதிக வஸ்துக்கள் என்ன தெரியுங்களா? இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். நோபல் பரிசு வாங்கணும், இது அது ஒரு பௌதிக வஸ்து தான். அதுக்காக விஞ்ஞானிகள் என்ன செய்யறாங்க? புது புது கண்டுபிடிப்புகள் ஏதோ கண்டுபிடிக்கலாம் பாருங்க. அணுசக்தி, அணு விஞ்ஞானம் வந்துருச்சு இப்போ. ராக்கெட்டு, பாம் எப்படி போடலாம், அரிய பௌதிக வஸ்துக்கள். அதுக்காக என்ன பண்றாங்க? அவங்க தீவிர முயற்சி எடுக்கிறாங்க. தீவிர முயற்சி எடுத்தா கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு இதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னா
இதெல்லாம் பக்தியை பக்தி கொண்டு அளிக்கக்கூடிய ஒரு செயல் தான். இப்போ நம்ம நார்மலாவே எடுத்துக்கிட்டா சண்டை வந்துட்டு இருக்குதாங்க அமெரிக்காவுக்கும் துபாய் ஈரானுக்கும். என்ன ஆகுது சொல்லுங்க? இதனால அப்பாவி பொதுமக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் ஜெகதோஹிதா அப்படின்னு சொல்லிட்டு 7வது கண்ட பாகவத்துல குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. அதாவது அப்பாவி பொதுமக்கள் துன்பத்துக்கு ஆளாகிறாங்க. அடுத்து பௌதிக விஷயங்கள் எல்லாம் பௌதிக விஷயங்கள் என்னென்ன விஷயம் சொல்லுங்க? பௌதிகம் அப்படின்னாவே நம்ம இப்ப இந்த கிருஷ்ண உணர்வுக்கு வர்றதுக்கு முன்னாடி வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கை. பௌதிக விஷயங்கள் என்னென்ன சொல்லுங்க? இன்ட்ரெஸ்டான விஷயம் நம்மளுக்கு என்ன பிரபு? யாருக்கும் தெரியலையா? மாதாஜி யாருக்கும் தெரியல பௌதிக விஷயங்களை பேசுறதுன்னா? விஷ்ணு பிரபு கடவுளை பத்தி கிருஷ்ணரை பத்தி எப்பவும் நம்ம பேசுறது மாதாஜி. கிருஷ்ணரோட சரி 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 ஆப்போசிட்டா சொல்லிட்டீங்க. பௌதிக விஷயங்களை பேசுதல் பௌதிகம் ஆப்போசிட்டா சொல்லணும். உலக விஷயங்களை பத்தி. உலக விஷயம் என்னென்ன? நீங்களும் என்னென்ன விஷயம்? உலக விஷயம் சொல்லுங்க. நீங்க என்ன நம்ம பேசிட்டு இருந்தோம்? இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன பேசிட்டு இருந்தோம்? மேக்சிமம் கிரிக்கெட், கிரிக்கெட்டு, அரசியல், டிவி, சீரியல், பொழுதுபோக்கு. இதுதான் இதுதான். அதுவும் மேக்சிமம் டிவியா சொல்லுங்க. டிவி, சினிமா, பாட்டு, இத பத்தி சினிமா, அரசியல், கிரிக்கெட்டு இத பத்தி பேச்சுதான். அக்கம் பக்கம் இதெல்லாமே பௌதிக விஷயம்தான். சாஸ்திர விதிகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சாஸ்திர விதிகளை பத்தி ஃபாலோ பண்றோம். ஒரு பற்று இல்லாம அதுகிட்ட சும்மா நானும் ஆன்மீக முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்பற்றக்கூடாது. உண்மையாலுமே பின்பற்றணும். அலட்சியம் செய்யக்கூடாது. அது என் இஷ்டத்துக்கு நான் நடப்பேன் அப்படின்னு சொல்லி இருக்க கூடாது. சாஸ்திரங்களில் கூறியுள்ளபடி நாம் நடக்க வேண்டும். அதே மாதிரி அதுக்கு பாருங்க. அதாவது பௌதிக எண்ணம் கொண்டவர்கள் யாரு? கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத பௌதிக எண்ணம் கொண்டவர்களோடு சங்கம் கொள்ளுதல். அவங்களோட பண்ண என்ன பண்ணுவோம்? அவங்கள மாதிரிதான் நாமளும் ஆகும். கிருஷ்ண உணர்வுக்கு வர முடியாது. அது நம்ம டவுன் ஆயிடுவோம். மீண்டும் மீண்டும் பௌதிக குலத்துல பிறந்து சுழலணும். பிறப்பு சுழற்சி. பௌதிக குலத்துல மீண்டும் மீண்டும் பிறக்காண்டி இருக்கும். முக்கியமான இது என்னன்னா அவங்களோட சங்கம் கொண்டு அவங்கள மாதிரி அதே பௌதிக வாழ்க்கையை வாழ்ந்து பௌதிக பேச்சையை பேசி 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 நாம என்ன பண்ணுவோம்? திரும்ப திரும்ப இந்த ஜன்ம மிருத்தி ஜரா வியாதி இறப்பு இறப்பு நோய் வயோதிகம் இந்த நாளுக்கும் நம்ம திரும்ப வந்தே ஆகணும். அதே மாதிரி பௌதிக சாதனைகள் மேல் பேராசை கொள்ளுதல். பௌதிக சாதனை என்ன? பௌதிக சாதனை சொல்லுங்க. இப்ப நான் முன்னாடி சொல்ல பாருங்க. அதே மாதிரி கிடைத்திருக்க அரிய 2வது பாயிண்ட்டுக்கு வந்ததே இங்க கூட சொல்லலாம். எப்படி? பௌதிக சாதனை. நான் இதை செஞ்சுட்டேன், நான் அதை செஞ்சுட்டேன். இப்போ நான் ஒரு சினிமா நடிகர் வச்சுக்கிறேன். நான் இப்போ நடிச்சு ஒரு நல்ல ஆக்டர் பேர் வாங்கிட்டேன். அது மேல நம்ம பேராசை வைக்கிறது. நான் இப்போ ஒரு ஆஸ்பத்திரி கட்டி விட்டேன் நோயாளிகளுக்கு. அதுவும் ஒரு பௌதிக சாதனை தான். ஒரு ஸ்கூல் கட்டி விட்டேன். அதாவது பௌதிக கல்விக்காக இங்கதான் நம்ம நோட் பண்ணணும். ஆன்மீக கல்விக்காக நாம பள்ளிக்கூடம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டி விட்டா அது பௌதிக சாதனை கிடையாது. அது மாதிரி நம்ம பேராசை கொள்றோம் பாருங்க. இது எல்லாமே என்ன ஆகுது? நம்மளுடைய இந்த 6 இது முக்கியமானது. நீங்க படிச்சே ஆகணும். படிச்சு நல்லா நினைப்புல வச்சுக்கோங்க. எக்ஸாம்ல கேட்பாங்க. அடுத்தது இதுக்கு ஆப்போசிட்டா வரும். பக்தி தொண்டை வளர்க்கக்கூடிய 6 விஷயங்கள் அடுத்த ஸ்லோகத்துல வரும். இதுல பக்தி தொண்டை அளிக்கக்கூடிய 6 விஷயங்கள். ஓகே, யார் படிங்க? பிரபுபாதர் சொல்றாரு. நான் சொல்லிடுறேன், நீங்க அப்புறம் படிச்சிருங்க. நம்மளுடைய மனித வாழ்வு எப்படின்னா சிம்பிள் லைஃப் ஹைலி திங்கிங் அப்படி இருக்கணும். நாம 3 சக்தி இருக்குது. என்னென்ன சக்தி தெரியுங்களா? படிச்சிருப்பீங்களா? நினைப்பு இருக்கா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். சரி படிச்சிருங்க. யாருக்கு நினைவு படிச்சிருங்க. யார் படிக்கிறீங்க? பிரபு மாதாஜி யார் படிக்கணும்? படிங்க.
மனித வாழ்வு எளிய வாழ்விற்கும் உயர்ந்த சிந்தனைக்கும் உரியதாகும். பந்தப்பட்ட ஆத்மாக்கள் பகவானின் கால் வருது மாதாஜி. கால் வந்துட்டு ஒரு நிமிஷம் மாதாஜி, கட் ஆயிட்டு இந்த வார்த்தை. பந்தப்பட்ட ஆத்மாக்கள் பகவானின் மூன்றாவது சக்தியுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பதால் ஒருவன் செயலாற்றுவதற்காகவே இந்த பௌதிக உலக வடிவமைக்கப்பட்டுள்ளது. முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணரிடம் பிரதானமாக 3 சக்திகள் உள்ளன. முதல் சக்தியானது அந்தரங்க சக்தி எனப்படுகிறது. இரண்டாவது சக்தி தடாஸ்த சக்தி அல்லது நடுத்தர சக்தி எனப்படுகிறது. மூன்றாவது பகிரங்க சக்தி அல்லது வெளிப்புற சக்தி என்று கூறப்படுகின்றது. ஜீவராசிகள் நடுத்தர சக்தியை கொண்டவர்கள், மேலும் அவர்கள் அந்தரங்க மற்றும் பகிரங்க சக்திகளுக்கு இடையே நிலை பெற்றுள்ளன. ஜீவராசிகள் முழுமுதற் கடவுளின் நித்திய தொண்டர்கள் எனும் நிலையில் இருப்பதால் அவர்கள் அந்தரங்க சக்தி அல்லது பகிரங்க சக்தியின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க வேண்டியவர்களாகிறார். கால் வருது மாதாஜி. அவர்கள் அந்தரங்க சக்தியின் கட்டுப்பாட்டில் இருக்கும் போது இறைவனின் பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபடுதல் என்னும் தங்களின் இயற்கையான செயலை வெளிப்படுத்துகின்றனர். இது பகவத்கீதையில் 9.13. மகாத்மானஸ்து மாம் பார்த்தா தைவீம் பிரகிருதிம் ஆசிரிதாக பஜன்ய மனசோ ஞாத்வா பூதாதி அவ்யயம். பிரிதாவின் மகனை குழப்பம். யார் படிக்கிறீங்க? படிங்க. அடுத்தவங்க படிங்க. மாதாஜி கால் போயிட்டேங்க. யார் படிக்கிறீங்க? படிங்க பிரபுஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரிதாவின் மகனே, குழப்பம் அடையாத மகாத்மாக்களே, தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரம புருஷன் பகவான் என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்தது எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். மகாத்மா என்னும் சொல் பரந்த மனம் கொண்டவர்களை குறிப்பிடுகின்றது. குறுகிய மனம் கொண்டவர்களை அல்ல குறுகிய மனம் கொண்டவர்கள் எப்பொழுதும் தங்களது புலன்களையும் திருப்திப்படுத்துவதிலேயே ஈடுபட்டுள்ளனர். சில சமயங்களில் அவர்கள் தேசியம், மனிதநேயம், சமூக சேவை முதலியவற்றின் மூலமாக மற்றவர்களுக்கு நம்மை செய்யும் விதத்தில் தங்களது செயல்களை விரிவுபடுத்திக் கொள்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. போதும். நம்ம 3 சக்தி இருக்குது. அந்தரங்க சக்தி, தடத்த சக்தி, பகிரங்க சக்தி, 3 சக்தி இருக்குது. ஒண்ணு மேல, ஒண்ணு கீழே, நடுவுல. நாம என்ன ஜீவராசிகள்? நாம நடுத்தரமா இருக்கிறோம். நடுத்தரமா இருக்கிறதுனால நம்ம மேலையும் போலாம், கீழையும் போலாம். ஆனா நம்ம ஜீவராசிகள்லாம் எப்பயுமே ஜீவேர சொரூபகையா கிருஷ்ணேர நித்யதாஸ். இந்த ஜீவன்களின் நம்மளுடைய இது என்னன்னா பகவானுக்கு நித்திய தொண்டர்கள். நம்முடைய நிலை எப்பயுமே பகவானுக்கு தொண்டு செய்யக்கூடிய நிலைதான். நாம எப்பயுமே நடுவுல இருக்கிறதுனால மேலையும் போலாம், கீழையும் போலாம். அந்தரங்க சக்தியின் கட்டுப்பாட்டில் இருக்கும்போதுதான் நம்ம பகவானுடைய தொழில ஈடுபடுவோம். அந்தரங்க சக்தியில. இதே பகிரங்க சக்தி கட்டுப்பாட்டுக்கு போயிட்டோமா பகவான் தொண்டில் நாம ஈடுபட மாட்டோம். இததான் பகவான் என்ன சொல்றாரு பகவத்கீதையில, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் அழிவற்றவனாகவும், யாரு? பகவான, பரமபுருஷனான பகவான என்னை பகவான் சொல்றாரு ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து என்னோட பக்தி தொண்டில ஈடுபடுறாங்கட்டாங்க பூரணமா. இந்த இடத்துல மகாத்மானா என்ன நினைக்கிறீங்க நீங்க? நமக்கு தெரிஞ்சதுன்னா மகாத்மா காந்தி. இந்த இடத்துல அது சரி கிடையாது. நம்மளுடைய வேதத்துல மகாத்மான்னு சொன்னா பரந்த மனம் கொண்டவர்களை தான் சொல்லுது, குறிப்பிடுது. குறுகிய மனம் கொண்டவர்களை மகாத்மான்னு நம்ம சொல்றது இல்ல. குறுகிய மனம் கொண்டவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க தன்னோட புலன்களை திருப்திப்படுத்துறதுலதான் ஈடுபட்டு இருப்பாங்க. இந்த மனிதநேயம், நாட்டுப்பற்று, மத்தவங்களுடைய நலனை பாக்குறது, சமூக சேவை, சமூக நன்மை, இந்த மாதிரிதான் அவங்க
செயல் செய்வாங்க. அப்படி இல்லையா நம்ம வீட்டுல இருக்கவங்க குடும்ப அங்கத்தினருக்காக சமூகம் அல்லது இனம் இல்லையா மத்தவங்களோட குழல் இன்பத்துக்கு. மத்தவங்களுடைய குழல் இன்பம்னா என்ன? இப்போ ஒரு ஆண் மகன் வீட்டுல நம்ம சம்பாதிக்கிறோம், அவங்க என்ன பண்ணுவாங்க, கொண்டாந்து வீட்டுல கொடுக்குறாங்க. வீட்டுக்கு என்ன செய்வாங்க, குழல் இன்பத்துக்கு தான் யூஸ் பண்றாங்க எல்லாருமே. கொண்டாந்து கொடுக்கறத நான் இன்னைக்கு சமைச்சிங்க ஒரு துளசி போட்டு பகவானுக்கு வச்சேன் நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா அது நம்மளுடைய குழல் இன்பம் கிடையாது, பகவானுக்காக செய்யறோம். ஆனா எல்லாரும் என்ன பண்றாங்க, பகவானுக்கு எதை வேணாலும் சாப்பிடலாம், நம்ம நாக்கு ருசிக்காக சாப்பிடலாம்னு இருக்கிறாங்க. நீங்க எல்லாம் குறுகிய மனம் கொண்டவர்கள். இது என்னது, அவங்களுக்கு குழல் இன்பத்துக்கு தான். ஒண்ணு இந்த குழல் இன்பம் என்ன பண்ணுது, குடும்பம், அப்புறம் சமூகம், சமுதாயம், சமூகம் அப்படி நாடு, தேசம், உலகம் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா விரிவடைஞ்சிட்டு தான் போகுது. இந்த செயல்களுக்கு என்ன யூஸ் இருக்கு சொல்லுங்க? யூஸ்ன்னா பௌதிக யூஸ் இருக்கும், ஆன்மீக பலன் என்ன இருக்குது? ஆன்மீக நன்மை இல்ல. ஆன்மீக நன்மை தான் வேணும் நமக்கு. நம்ம எங்கிருந்து வந்தோம், எங்க போனோம், நம்மள உணரணும். அதை விட்டுட்டு அதைதான் விட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க வந்த பின்னாடி பாருங்க, அந்த பிரபுபாதருக்கு கோடான கோடி நன்றி சொன்னாலும் நம்ம எல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். அவரெல்லாம் நினைப்பு நம்ம தெரிஞ்சு எவ்வளவு இஸ்கான்னு எத்தனை இடத்துல கோயில், உலகமெல்லாம் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோயில்கள் சென்டர்கள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. வச்சு இப்படி சொல்லி தராங்க பாருங்க. நம்ம இதுல இருந்து எவ்வளவு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஏதோ பகவான் கிட்ட போறதுக்கு ஒரு நமக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். எது உண்மையானது? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பாடம் எடுக்கும்போது நான் நினைப்பேன், என்ன இப்படி சொல்றாங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டக்கூடாதா, ஒரு பள்ளிக்கூடம் கட்டக்கூடாதா, மக்களுக்கு ஒரு ஏழை பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதா, இதெல்லாம் இதெல்லாம் சரியில்லைன்னு எப்படி சொல்றாங்க அப்படின்னு நினைப்பேன். இதை நம்ம படிச்சு உக்காந்து யோசனை பண்ணி ஒரே தரம் படிச்சா வர்றதில்லை, பல முறை படிக்கும் போதுதான் அதுக்கு ஒரு உண்மையான ஒரு தாத்பரியம் நமக்கு புரியுது. மேலோட்டமா படிக்கும்போது நமக்கு அது நம்ம ஏன்னா இன்னும் பௌதிகப்பட்டு நம்மளை விட்டு போக மாட்டேங்குது. அதனால நம்ம என்ன நினைக்கிறோம், இதெல்லாம் தவறா, இதெல்லாம் தவறான்னு. தவறுதான். எப்படி தவறு? நம்ம புலனின்பத்திற்காக, நம்மளுடைய புலனின்பத்திற்காகவோ, நம்ம குடும்ப அங்கத்தினர் புலனின்பத்திற்காகவோ, இல்ல நம்ம நாட்டோட புலனின்பத்திற்காகவோ, நம்ம சமுதாயம், சமூகம் இவர்களுடைய புலனின்பத்திற்காகவோ நம்ம செயல்படக்கூடாது. இது சுயநிலை, குறுகிய எண்ணம், சுயநலம். நாம ரிஷிகேன சேவனம், அதாவது நமது புலன்களின் அதிபதியான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். அதுதான், அவர்கள்தான் மகாத்மா. பகவானோட புலன்களை திருப்திப்படுத்தும் போது மட்டும்தான் நாம, அப்படி திருப்திப்படுத்துறவங்களதான் நம்ம மகாத்மான்னு கூப்பிடணும். அவங்கதான் பரந்த மனம் கொண்டவர்கள். யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. மேலே குறிப்பிடப்பட்ட தைவீம் பிரகுதம் என்னும் பகவத்கீதையின் சொற்கள் முழுமுதற் கடவுளுடைய அந்தரங்க சக்தி, அதாவது ஆனந்த சக்தியின் கட்டுப்பாட்டை குறிக்கின்றன. இந்த ஆனந்த சக்தியானது ஸ்ரீமதி ராதாராணியாக அல்லது அவனது விரிவாங்கமாகிய லட்சுமி தேவியாக தோற்றமளிக்கிறது. தனித்தன்மையுள்ள ஜீவாத்மாக்கள் அந்தரங்க சக்தியின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும்போது அவர்களது ஒரே ஈடுபாடாக இருப்பது கிருஷ்ணர் அல்லது விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதே ஆகும். இதுவே மகாத்மா ஒருவரின் நிலையாகும். ஒருவன் மகாத்மாவாக இல்லையெனில் அவன் ஒரு தூராத்மாவாக அல்லது குறுகிய மனம் கொண்டவனாக இருப்பார். அத்தகைய குறுகிய மனம் படைத்த தூராத்மா மகாமாயை எனப்படும் இறைவனின் பகிரங்க சக்தியினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வைக்கப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணன் பிரபு. இந்த ஸ்லோகத்துல பகவான் தைவீம் பிரகிருதி. யார் படிக்கிறீங்க? ஸ்லோகத்தை யார் படிக்கிறீங்க? படிக்க பார்க்கலாம். ஸ்லோகத்தை காரணம் கிருஷ்ணா. பகவத்கீதை சொற்கள் வருது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64 65 66 67 68 69 70 71 72 73 74 75 76 77 78 79 80 81 82 83 84 85 86 87 88 89 90 91 92 93 94 95 96 97 98 99 100 101 102 103 104 105 106 107 108 109 110 111 112 113 114 115 116 117 118 119 120 121 122 123 124 125 126 127 128 129 130 131 132 133 134 135 136 137 138 139 140 141 142 143 144 145 146 147 148 149 150 151 152 153 154 155 156 1
ரெண்டாவது வரியில யார் படிக்கிறீங்க? ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் யாரும் இல்லையா படிக்கிறதுக்கு? டிஸ்பிளே ஆகல மாதாஜி. டிஸ்பிளே ஆகலையா? சொல்லுங்க அருண். டிஸ்பிளே ஆகலையா? ஸ்கிரீன் தெரியல, வாசிக்கிறோம். ஸ்கிரீன் தெரியலங்கிறாங்க. பிரபு சொல்லக்கூடாதா பிரபு? தெரியாது போனதுமே. கிருஷ்ணா மாதாஜி நான் அப்ப மகாத்மான்ற ஒரு சொல்லுக்கு என்னன்னா, நாம பகவானின் புலன்களை திருப்திப்படுத்த வேண்டும். நமது புலன்களை. ஹரே கிருஷ்ணா பிரபு ஷேர் ஆகுதுங்களா? மாதாஜி படிங்க. யார் படிக்கல அவங்க படிங்க பிரபு. எல்லாருக்கும் சான்ஸ். ஒரு 8 நிமிஷம் தான் இருக்கு. படிக்காதவங்க படிக்கல. மாதாஜிஸ் யாருமே படிக்கல. இன்னைக்கு என்ன ஆச்சு மாதாஜிஸ்க்கெல்லாம்? மாதாஜிஸ் ஹரே கிருஷ்ணா. விளக்கம் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்கம்மா. இப்பதான் வந்தோம் மாதாஜி. அது படிமா. பிரிதாவின் மகனே. அது இல்ல, ஸ்லோகம் மட்டும். இத நான் சொல்லிட்டேன். ஸ்லோகம் மட்டும். மகாத்மான்ஸ் துமாம் பார்தே தைவீம் பிரக்ரிதம் ஆஸ்ரிதா ஜத்தன்யமனசோ ஜாத்மா பூதாதியமா அவ்யம். தப்பு இருந்தா மன்னிப்பாங்க. அப்புறம் படிப்பீங்க. தெய்வீம் பிரகிருதிம் ஆசிரித்தகா. இந்த தெய்வீம் பிரகிருதிங்கிற வார்த்தை யார குறிப்பிட்டு சொல்லுங்க? மகாத்மாக்களை. அந்த மகாத்மாக்கள் பகவானோட பாதுகாப்புல இருக்கிறாங்க. ஏன் எப்படி பகவானோட பாதுகாப்புல இருக்காங்க? அவங்களுக்கு நல்லா தெரியும் பகவான் தான் ஆதி புருஷர், பகவான் தான் அழிவற்றவர். கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி. இது பிரம்ம சமிதியில பிரம்மா சொல்றாரு. அவர்தான் ஆதி புருஷர். அதை அறிந்து அவர் அழிவற்றவன் அறிந்து அவரோட பக்தி தொண்டில் ஈடுபடுறவங்க தான் மகாத்மாக்கள். படிங்க மாதாஜி. படிச்சீங்கல்ல, படிங்க. பிரித்தாவின் மகனே. இதை படிச்சா இதை சொல்லிடலாம் மாதாஜி. இதை படிச்சுட்டாங்க பிரபு. இதை நான் சொல்லி முடிச்சுட்டு அடுத்த பேரா படிப்பீங்க. இந்த தெய்வம் பிரகிருதிங்கிறது இந்த மேலே அந்தரங்க சக்தி. யார் அந்தரங்க சக்தி? ஸ்ரீமதி ராதாராணி. அத என்ன சொல்லுவாங்க? ஹலாதினி சக்திம்போம். ஆனந்த சக்தி யாரு? ஸ்ரீமதி ராதாராணி. இல்லையா நம்ம என்ன சொல்றோம்? அவங்களுடைய எக்ஸ்பென்ஷன், விரிவு லக்ஷ்மி தேவியா தோற்றமளிக்குது. இந்த நம்மெல்லாம் இந்த தனித்தன்மையில ஜீவாத்மாக்கள்லாம் அந்தரங்க சக்தின்னு யாரு சொல்லுங்க? ஸ்ரீமதி ராதாராணி இல்லாட்டி லட்சுமி தேவி. அவங்களோட கட்டுப்பாட்டுல இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும்? நமக்கு பகவானோட பக்தி தொண்டில் ஈடுபட்டு பகவானை தான் நம்ம திருப்திப்படுத்தணும். கிருஷ்ணரை அல்லது விஷ்ணுவை நாம் திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நமக்கு தெரியும். இதுதான் மகாத்மாவினுடைய செயல். மகாத்மாவா இல்லைன்னா என்ன? அதுக்கு ஆப்போசிட் துராத்மா. துராத்மா என்ன பண்ணுவாங்க? ஒண்ணு யாருக்கன்னா சேவை செஞ்சுதான் ஆகணும். நம்ம ஒண்ணு பகவானுக்கு செய்யணும், அப்படி இல்லைன்னா மாயாவுக்கு செய்யணும். பகவானுக்கு செஞ்சா மகாத்மா, மகாமாயாவுக்கு செஞ்சா துராத்மா. மகாமாயா எப்படி? பகவானோட பகிரங்க சக்தி. மாதாஜி படிங்க. இப்ப படிங்க மாதாஜி. மாதாஜி படிச்சீங்களே, இப்பதான் வந்தீங்களே, படிங்க. உண்மையில் இந்த பௌதிக உலகில் உள்ள ஜீவராசிகள் அனைவரும்
ஒரு நிமிஷம் அது சரியா எனக்கு இருங்கம்மா, ஒரு நிமிஷம் மாதாஜி. ஜீவராசிகள் அனைவரும் மகா மாயையின் கட்டுப்பாட்டின் கீழ் கீழ் அது சரியா தெரியல மாதாஜி. கீழ்தான் உள்ளனர். கீழ்தான் உள்ளனர். இவர்களை மூவகை துன்பங்களின் ஆதிக்கத்தினுள்ளும் உட்படுத்துவதே மகா மாயையின் வேலையாகும். மூவகை துன்பங்கள் பின்வருமாறு: தேவர்களால் விளைவிக்கப்படும் வறட்சி, நிலநடுக்கம் மற்றும் புயல் போன்ற துன்பங்கள். அதிபௌதீக கிளேஷ பூச்சிகள், எதிரிகள் போன்ற பிற ஜீவராசிகளால் விளைவிக்கப்படும் துன்பங்கள். மற்றும் அத்தியாத்மிக கிளேஷ உடலாலும் மனதாலும் விளைவிக்கப்படும் துன்பங்கள். மனம் மற்றும் உடல் தளர்ச்சி போன்றவை தைவபூதாத்ம ஹேதாவ பகிரங்க சக்தியின் கட்டுப்பாட்டினால் இம்மூன்று துன்பங்களுக்கு உட்படுத்தப்படும் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் பல்வேறு கஷ்டங்களை அனுபவிக்கின்றன. நம்ம ஏன் இந்த கஷ்டப்படுறோம் சொல்லுங்க? தெய்வ பூதாத்மா ஹேதவகா அப்படின்னா பகிரங்க சக்தியின் கட்டுப்பாட்டினால். பகிரங்க சக்தினா எது? மகாமாயை. மகாமாயை தான் நம்மள நம்ம அதுக்குதான் நம்ம சேவை செய்யறோம். பகவானுக்கு சேவை செய்யணும்னா இத்தனை நாள் நம்ம அவங்களுக்கு தான் மகாமாய்க்கு தான் சேவை செஞ்சோம். பகவான் செய்யும் போது எப்படி அவர் சொல்லுங்க? பகவான் சேவை செய்யும் போது பகவான் சொல்றாரு, மமமாயா துரத்தேயா, மாயும் எனக்கு கீழ்பட்டதுன்னு சொல்றாரு பகவான். தானா மாயா ஓடி போயிடும். பகவானுக்கு சேவை செஞ்சா மாயை தானா ஓடி போயிடும். நமக்கு 3 வகை துன்பங்கள் இருக்குது. என்ன துன்பம்? அதிதெய்வீக கிளேஷ. கிளேஷானா துன்பம். அதிதெய்வீக கிளேஷா, அதிபௌதிக கிளேஷா, அதிஆத்மிக கிளேஷா. 3 வகை துன்பம். ஒண்ணு அதிதெய்வீகனா தெய்வம் நினைப்பு வச்சுக்க ஷார்ட்டா. அதிதெய்வீக. தெய்வீகனா தெய்வீகன்னு நினைச்சுக்கோங்க. தேவர்களை தேவர்களால் என்னென்ன விளையுது சொல்லுங்க பார்க்கலாம். தேவர்களால் விளைவிக்கப்படும் வறட்சி, நிலநடுக்கம் மற்றும் புயல். ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்க. சொல்லுங்க பிரபு, சவுண்டா. சுனாமி. வெரி குட். அத சொன்னாவே போதும். நமக்கு இப்பதான் ரொம்ப ரீசனா போனது. இது என்ன ஆகுது? தேவர்களால் என்ன வறட்சி நிலநடுக்கலாம் தேவர்களால விளைவிக்கப்படுது. அதே மாதிரி அதிபௌதிக கிளேஷா. இதுக்கு சொல்லுங்க. பூச்சிகள், எதிரிகள் போன்ற பிற ஜீவராசிகளால் விளைவிக்கப்படும் துன்பங்கள். பூச்சிக்கும் போது சொல்லலாம் தீண்டிடுச்சுப்பா. இந்த நேரத்துல பேரு சொல்லக்கூடாது. மனப்படலாம் தீண்டிடுச்சு. அதை மெரிச்சாதான் தீண்டும். அடுத்த ஜீவராசி இப்ப நாய் நம்மளை கடிக்குது. நாய் கடிக்குது ஆச்சுங்களா? அது அந்த ஜீவராசி நமக்கு அது அந்த துன்பமான நமக்கு அதிபௌதிக கிளாஸா. அதிஆத்மிக கிளாஸ்னா என்ன? அதிஆத்மிக நீங்க இதுக்குதான் சொல்லணும். உடலாலும் மனத்தாலும் விளைவிக்கப்படும் துன்பம். என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு நாமே ஏற்படுத்துகிறது. உதாரணம் சொல்லுங்க. உடலாலும் மனதாலுங்கிறது இப்போ நாம மழை பெய்யும் சரியா கேட்க மாட்டேங்குது. பிரபு சரியா பேசலையா? எனக்கு கேட்கலையா? தெரியலையா? கிருஷ்ணா சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டீஸ் பிரபு சொல்றது கேக்குதா? கேக்குதுங்களா? சொல்லுங்க பிரபு. அதான் எனக்கு தான் கேட்கலையான்னு சொல்லிட்டு நான் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு உட்கார்ந்தேன். பிரபு கொஞ்சம் சவுண்டா பக்கத்துல போனை பக்கத்துல வச்சு பேசுங்க பிரபு. இல்லாட்டி உங்க போன்ல கொஞ்சம் வால்யூம் ஜாஸ்தி பண்ணுங்க. வார்த்தையால கொல்லக்கூடாது. ஓகே பிரபு. ஆமா, நம்ம உடலால மனத்தாளுங்கிறது சரிதான் பிரபு, கரெக்ட் தான். அதாவது உடலால மனதாளுங்கிறது உடல்னா என்ன பண்றோம்? நம்ம பேசுறோம். பேச்சுதான் பிரச்சனை உண்டாக்குது.
அடிதடி சண்டையிலே போகுது. மனத்தாழ்வுன்னா என்ன சொன்னாங்க இப்போ? மன உளைச்சல். ஒரு கேஸே போட்டுருக்காங்க. என்னன்னு இவங்க சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. என்னுடைய இது சரியில்லையா? இல்ல மாதாஜி, எங்களுக்கே கேட்கல, சரியா கேட்கல. சந்தோஷம் சொல்லுங்க. ஏன்னா நான் என்னதான் சரியில்லை. இல்ல கேட்கல, சரியா கேட்கல. ஓகே. யாரும் மியூட் பண்ணுங்க ப்ளீஸ். மைக் ஆஃப் பண்ணுங்க. மைக் ஆஃப் பண்ணுங்க ப்ளீஸ். ஏன்னா ஒண்ணும் சரியா கேட்கல. ஓகே. இப்ப 3 வகையான துன்பங்கள் இருக்குது நமக்கு. ஏன்னா அதிதெய்வீக, அதிபௌதிக, அதியாத்மிகா. அதியாத்மிகான்றது ஒரு ஈஸியா நடக்கும். நமக்கு நாமே விளைவிச்சுக்கிற துன்பங்கள், உடலாலும் மனத்தாலும் வர்றது. அதிபௌதிகன்னா பூச்சி, எதிரிகள், நாய் கடிக்கிறது, இது தீண்டுறது. அப்ப எதிரிகளால் வர்றதெல்லாம் சண்டை போட்டுக்கிறோம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட. இப்ப நாட்டுக்கு நாடே வருது. இதுதான் இப்ப சண்டை நடக்குது இல்லையா, வார் நடக்குது இல்லையா, அது அதிபௌதிக கிளேஷா. இப்ப வார் நடந்திருக்கிறது அதிபௌதிக கிளேஷா. ஆத்தியாத்மிக கிளேஷா, இன்னைக்கு நான் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டேன், வெயில்ல நிறைய மோரை குடிச்சுட்டா தொண்டை கட்டிச்சு, என்ன பண்றது? இது ஆத்தியாத்மிகா. அது தெய்வீகா. தெரியும் உங்களுக்கு சுனாமி, என்ன அந்த புயல் பேரெல்லாம் என்னென்ன வைக்கிறாங்களே மறந்துட்டேன், அந்த புயல், எர்த்ஷாக், இது எல்லாமே அதிதெய்வீக கிளேஷா. நாளைக்கு நான் கேட்பேன், மாதாஜி வந்தாலும் கேட்க சொல்லுவேன், எத்தனை வகை துன்பம் இருக்குதுன்னுட்டு. மகாத்மா யாருன்னு சொல்லணும் நீங்க. துராத்மா யாரு, மகாத்மா யாருக்கு சேவை செய்யறாங்க, துராத்மா யாருக்கு சேவை செய்யறாங்க, இது நாளைக்கு சொல்லணும். டிவோட்டீஸ், ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருப்பேய சகிருபா சிந்துபைய பச்ச பைதான பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமக அனந்த கோடி பக்த விருந்தகி ஜெய். நாமாச்சார் ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். जगतगुरु श्रील प्रभुपाद की जय। प्रेम से कहो नित्य गाओ हरि हरि बोल, हरि हरि बोल, हरि हरि हरे माताजी, हरे कृष्ण, हरे कृष्ण माताजी। थैंक यू माताजी। हरे कृष्णा माताजी, नंदी माताजी, हरे कृष्णा, हरे कृष्णा माताजी, हरे कृष्णा, हरे कृष्णा, हरे कृष्णा। अरुण ஹோஸ்ட் பண்ணும். யாரை ஹவுஸ் பண்றது? யாரு இருக்கிறாங்க? விஷ்ணு பிரபுவா? ஹரே கிருஷ்ணா. யாருமா ஹவுஸ்? ஸ்வர்ணலதா. விஷ்ணு பிரபு இல்ல மாதாஜி. சொன்னல மாதாஜி, உங்களை நான் இது பண்ணட்டா, ஹோஸ்ட் பண்ணட்டா? பண்ணுங்க. எங்க அப்பா சொன்னலதா மாதாஜி பேசிட்டு இருக்கிறாங்க. மோர் அழுத்திட்டேன். எங்கப்பா போயிட்டாங்க அதுக்குள்ள? அருண் ஸ்டாப் சார், இவா லைவ் ஸ்டாப் பண்ண, வெளியே வந்துரு. மாதாஜி எங்க கை தூக்குறாங்க? சொன்னலதா மாதாஜி எங்கப்பா? அவங்க ஹோஸ்ட் பண்ணு. சொன்னலதா மாதாஜி ஹோஸ்ட் பண்ணு. மூணு இடத்துல நான் சரியாவே இடத்துல. ஓகே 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 ஓகே. பேக் போஸ்ட் மேல. எஸ் மாதாஜி லைவ் ஸ்டாப் பண்ணிடுங்க.